மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில்லாலும் அமர்ந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி வாசலை இன்று மூடுதல் முறையோ? மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து. ரொம்ப வெயிட்டோ? சேர்ந்து நெஞ்சம் தாங்குமோ? விடி காலை நேரம் எழுந்து பால் பாக்கெட் பேப்பர் சுமந்து செருப்பை காலில் மாட்டும் போது வாரும் பிஞ்சாச்சு. பாதி மாறி போகும் போது ஊரும் வந்தே சேராது. ரூட்டு மாறி போகும் போது நேரம் வீணாச்சு. பாடும் புது வீணை இங்கே லேட்டாக போய் அங்கே வேலை போகுமோ? காலை வாருமோ? மணியோசை கேட்டு எழுந்து ஒரு காப்பி போடும் பொழுது திருத்தேரில்லாலும் அமர்ந்து விடி காலை நேரம் எழுந்து அந்த கோயிலின் மணி வாசலை இன்று மூடுதல் முறையோ? விடி காலை நேரம் எழுந்து பால் பாக்கெட் பேப்பர் சுமந்து. Thank you.